2வதா பார்க்குறது பிரெடேட்டர் 2ல வந்து அந்த ஒரு பிரெடேட்டர். அந்த யவுட்ஜாவோட பேரு சிட்டி ஹண்டர் பிரெடேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது சிட்டிக்குள்ள வேட்டையாடுறனால சிட்டி ஹண்டர்ன்னு வச்சுட்டாங்களோ என்னவோ. ஸோ இடத்த பொறுத்து பேர் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிட்டி ஹண்டர் பிரெடேட்டர். இது பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியில் நிறைய பேர்த்த வேட்டையாடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பொசுக்குன்னு இது எப்படி அந்த சிட்டிக்குள்ள வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக சொல்லப்படல. பட் அது அந்த சிட்டிக்குள்ள வந்து நிறைய பேர்த்த வேட்டையாடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகல. அதாவது ஹியூமன்ஸோட இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். இந்த பிரெடேட்டரை பற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் காமிச்சிருப்பாங்க. அண்ட் அந்த பிரெடேட்டரோட அந்த ஒரு வேட்டையாடுற சீன்ஸுமே ரொம்ப கோரா பயங்கரமாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிரெடேட்டரை கொஞ்சம் சப்புன்னு முடிச்சிட்டாங்களோ பெருசாக இன்வால்வ் பண்ணாமல் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். அந்த பிரெடேட்டர் கொல்ற சீன், அட்டாக் பண்ணுற சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா படத்தில் அந்த ஒரு ஸ்டோரி எலமெண்ட்ன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் கில்லர் படம் மாதிரி ஊருக்குள்ளே ஒருத்தன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும் கொடூரமா அவனை தேடி கண்டுபிடிக்கிட்டு அப்படின்ற மாதிரி போய் அதுக்கப்புறம் இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் படமாக போயிருந்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி போகாமல் இது ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விசித்திரம் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பிரெடேட்டர் தான் அப்படி சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த பிரெடேட்டரை பிடிக்கிறதுக்கு ஆல்ரெடி அவங்க செட்டப்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இது பிரெடேட்டர்ன்றது ஆல்ரெடி அவங்க தெரிஞ்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. பட் அது ஹீரோக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும். அது பிரெடேட்டர் தான். அதே மாதிரி இந்த பிரெடேட்டரோட ஃபேஸ் ரிவீல் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பண்ண மாதிரி ஏதோ ஒரு ஃபேஸ் ரிவீல் இருக்குமான்னு பார்த்தேன் பிரெடேட்டருக்கு. பட் இந்த படத்தில் அப்படியெல்லாம் இல்லை. பிரெடேட்டருக்கு ஏதோ பொசுக்குன்னு அது படுத்துருக்கும் போது ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் பிரெடேட்டரோட ஒரு சில புது வெப்பன்ஸும் காட்டிருப்பாங்க. பத்ததுக்கு பிரெடேட்டரோட ஸ்பேஷிப்பே காமிச்சிருப்பாங்க. பிரெடேட்டர் ஸ்பேஷிப்பில் அந்த ஒரு கடைசி ஃபைட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நடக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மண்டை ஓடுங்களாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இதுங்க வேட்டையாடின ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு போய் வேட்டையாடின அந்த ஒரு மண்டை ஓடுங்களாக இருக்கும். பார்த்ததுக்கு அந்த இடத்துல ஃபைனல் ஃபைட் வைப்பாங்க. ஃபைனல் ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பரவாயில்ல இந்த பிரெடேட்டர் அவங்க ஜெயிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி கூட அந்த சீன் இருக்கும். பட் கடைசியில் அந்த பிரெடேட்டர்ஸ் எல்லாமே வர அந்த சீனை கண்டிப்பாக யாரும் எதிர்பார்க்க மாட்டீங்க. அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சீன் அது. ஒரு ஆளை திட்டம்னு மனுஷ பழுக மாதிரியே ஆளுல குட்டி வந்துருச்சையா. இந்த ஏரியா அவங்க கோட்டையா இருக்குமோ என்ன மாதிரி கொசகசன்னு வந்து நிற்கிறாங்க. தெய்வமே இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறோம். அண்ட் இந்த பிரெடேட்டர் பார்த்தீங்கன்னா கடைசியில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு கன் ஒன்று தூக்கி போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதில் நீங்கள் ரஃபேல் அடாவணி பார்த்துருக்கலாம். இந்த கன்னோட கனெக்டிவிட்டியை இப்போ ரீசெண்டாக வந்து ப்ரே படத்தில் காமிச்சிருப்பாங்க. எத்தனை பேர் நோட் பண்ணிக்கிங்கன்னு தெரியல. நான் அதை தனியாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி காமிக்ஸில் வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் படத்தில் அதை மாற்றிருப்பாங்க. அதை பற்றி நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஷார்ட்ஸில் போகிறேன்.